ம் ட்ரெயின் ஏதாவது வருமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கேன். ட்ரெயினை பற்றி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக சொல்ல. இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது நம்ம சஃபர் ஆகிற ஒரு விஷயம் வந்து ஃபுட் அப்படிங்கிறது. ஏன்னா ஃபுட்டு வந்து ஐஆர்சிடிசியோட கேட்ரிங் சர்வீஸ்லேருந்து ஃபுட்டு ப்ரொவைட் பண்ணால் கூட அது அவ்வளோவா நல்லா இல்லை அப்படின்னு கம்ப்ளைண்ட் வரும். ஸோ ஐஆர்சிடிசியை வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அது வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லான விஷயம் என்னென்னா ஃபுட்டு வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஐஆர்சிடிசி ஆப் இல்லைன்னா வெப்சைட், இதில் வந்து நீங்கள் டிக்கெட்டை புக் பண்ணும்போது கூட ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ண முடியும். தட்காலில் புக் பண்ணால் கூட இந்த ஆப்ஷன் வழங்கப்படும். ஸ்விக்கி, ஜொமேட்டோ, டோமினோஸ் இந்த மாதிரியான ஆப்ஸோட டைப் பண்ணி தான் இந்த ஃபுட்டு வந்து டெலிவரி பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு என்ன பண்ணணும்னா ஐஆர்சிடிசி ஆப் இல்லைன்னா வெப்சைட்டில் நீங்கள் லாகின் பண்ணிட்டீங்கன்னா டிக்கெட் புக் பண்ணும்போதே உங்களுடைய ஃபுட்டை வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்க முடியும். அதாவது எந்தெந்த ஸ்டேஷனில் வந்து உங்களுக்கு வந்து ஆப்ஷன் வழங்கப்பட்டிருக்கோ அந்த ஸ்டேஷனில் ஆர்டர் பண்ணலாம். நான் வந்து சென்னையிலேருந்து கொச்சிக்கு ட்ராவல் பண்ணும்போது தான் ஃபர்ஸ்ட் வந்து ஃபுட்டு ஆர்டர் பண்ணுறேன். இப்படி ஆர்டர் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு காட்பாடி, சேலம், கோயம்புத்தூர் இந்த மாதிரியான ஆப்ஷன் வழங்கப்பட்டிருந்துச்சு. அதில் நான் காட்பாடி சூஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து டோமினோஸில் வந்து பீஸா ஆர்டர் பண்ணேன். இதில் எனக்கு 16 ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து காட்பாடியில் வழங்கியிருந்தாங்க. அதில் வந்து இந்த டோமினோஸில் வந்து டேரெக்டாகவே எனக்கு டெலிவரி பண்ணியிருந்தாங்க. இவங்க வந்து கரெக்ட் டைமில், அதாவது நீங்கள் வந்து ஐஆர்சிடிசி வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் டிக்கெட்டோடு ஆர்டர் பண்ணுறதுனால உங்களுடைய கோச் அப்புறம் வந்து அதோட அதாவது எடுத்துக்கிட்டு அதை கரெக்டாக உங்களுடைய சீட்லேயே வந்து அவங்க டெலிவரி பண்ணுவாங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து இக்ஸிகோ அதே மாதிரி வேறு ஆப்பில் வந்து நீங்கள் உங்களுடைய டிக்கெட் ஆர்டர் புக் பண்ணியிருந்தா கூட பிஎன்ஆர் நம்பரை யூஸ் பண்ணி ஐஆர்சிடிசியோட கேட்ரிங் சர்வீஸ் ஆப்பில் வந்து நீங்கள் வந்து உங்களோட ஃபுட்டை வந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது வேற ஒருத்தங்க ட்ராவல் பண்ணுறாங்க, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு நாங்கள் ஃபுட்டு ஆர்டர் பண்ணலாம். அவங்களுடைய பிஎன்ஆர் நம்பர் மட்டுமே இருந்தால் நீங்கள் வீட்டிலே இருந்தே கூட அவங்களுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணிக்க முடியும்.